Hi, my dear beautiful sisters. Good morning. அனைவருக்கும் வணக்கம். நான் ஹரிகரன். என்னோட ஃபோன் நம்பர் 9600523337. இப்போ இந்த நிகழ்ச்சி என்னன்னாக்கா, இந்த சமுதாயத்தில் சில இந்த வாரம் நாங்கள் சந்தித்த சில நிகழ்ச்சிகள், அதன் மூலமாக நாங்கள் கற்றுக்கிட்ட சில பாடங்கள், அதை நீங்களும் கடைப்பிடிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. இப்போது நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் போகிறோம். நன்றி. ஒன்றும் இல்லை மை டியர் பியூட்டிஃபுல் சிஸ்டர்ஸ். இப்போ நம்ம எல்லாருக்குமே கஷ்டம், துன்பம், துயரம், கஷ்டத்தில் ராத்திரி படுக்கும்போது ஐயா எதுக்கு இந்த வாழ்வாதாரம், இந்த வாழ்க்கையே வேணாம், இன்றைக்கே செத்துடலாம் அப்படின்னு தான் தூங்குறோம். ஆனால் காலையில் வச்சுக்கணும். கண்டிப்பாக எவனாவது சர்க்குலை பண்ணிக்கிட்டுமா? இல்லை. ஆனால் ஐயோ எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, நான் சாவ போகிறேன். ஐயோ எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, நான் சாவ போகிறேன். எல்லாரும் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். ஒன்று கவனிங்க, அறம் வச்சு பேசக்கூடாது. கண்டிப்பாக. ஆமாம், ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். வாழறதுனால ஜாலியாக வாழ்ந்துட்டு போடாமே. நேற்றை நினச்சி கவலைப்பட்டு அழுத்து கண்ணீர் வடுக்கிறது கூட எதுவுமே நாளைக்கு நடக்க போகிறத நினச்சி பயந்து சாவதை விட இருக்கிற இந்த நிமிஷத்தை சந்தோஷமாக ஹாப்பியாக மன மகிழ்ச்சியோடு வாழ்ந்துட்டு போகிறதுல என்ன தப்பு இருக்குது? கண்டிப்பாக. நான் அறுக்கிறேன்னு நினைக்காதுங்க மை டியர் பியூட்டிஃபுல் பீப்பிள்ஸ். இந்த வாரம் பூராவே பார்த்தா மழை. உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. தமிழ்நாடு பூரா எங்கே பார்த்தாலும் மழை, எங்கே பார்த்தாலும் பள்ளம், எங்கே பார்த்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் தண்ணி, எங்கே பார்த்தாலும் மக்கள் அந்த அசௌகரியம். பாவம் கொடையை பிடிச்சிக்கின்னு மயில நெஞ்சிக்கின்னு வண்டி அவன் இது பார்க்குறேன். 2 பேர் வயசானவங்க இந்த மாதிரி அவங்க தம்பதிகள். அவர் பாவம் வண்டி ஸ்டார்ட் அவ்வளோ போடுக்குது. அந்த வண்டி அப்படியே அந்த சேத்துல இடுப்பளவு தண்ணி. அந்த பக்கம் இங்கேயோ எம்ஜிஆர் நகரம் எங்கேயோ பொழுகுது. நான் அது நியூஸில் பார்த்தேன், நான் நேரில் பார்க்கல. அப்படியே தள்ளிட்டு போகிறாரு. அந்த லேடி அவங்க ஒய்ஃப் போல இருக்குது. அவங்க அப்படியே அவருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் தயவு செஞ்சு நீங்கள் எல்லாருக்கும் உங்கள் கண் எதிர்க்க பாதிக்கப்படுறவங்க, கண் எதிர்க்க யாரோ அந்த பள்ளத்தில் கிளத்தில் விழுந்து ஒரு மாடு ஒன்று விழுந்து கந்தது, ஒரு மாடு ஒன்று பள்ளத்தில் விழுந்து கண்டது. நீங்கள் அந்த மாதிரி இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி எனக்கு இப்போ ஒரு 4-5 நாள் மேலே நடந்தது. ரோட்டில் வந்துகிட்டு இருக்கேன். ஒரு கண் தெரியாத ஒருத்தர், அவர் ரோடை கிராஸ் பண்ணும் போல இருக்கு, தடியை வச்சு தட்டிக்கிட்டே இருக்காரு. யாருமே அவருக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணல. அப்படியே வந்தேன், சைக்கிள் நிறுத்திட்டு நேராக வந்தேன். என்ன ரோடை கிராஸ் பண்ணி அப்புறம் துரைசாமி தெரு அங்கே போகணும் சார் அப்படின்னாப்புல. சரின்ட்டு அவர் எனக்கு ஒன்றும் முக்கியமான வேலை ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அவரை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் அந்த துரைசாமி தெருவில் விட்டுட்டு, பார்த்து போயிடுவீங்களா 3வது வீடு அப்படின்னு வீட்டு வாசலில் கொண்டு போய் இது பண்ணி விட்டுட்டு வந்தேன். இதை மாதிரி கண் தெரியாத மனிதர்கள், தெரியாதனமாக வந்துட்டார் அவர் மழைன்னு இது. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம மனிதாபிமானம் முடிச்சுக்கணும். அது நான் இது ஒரு பெருமைக்காக நான் சொல்ல. இதே மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே வரணும். முக்கியமாக கண் பார்வை தெரியாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை நான் சொல்கிறேன். அது மாதிரி இது ஒரு மனிதாபிமானம். ஏன்னா இது எல்லாருக்கும் வேணும் அப்படிங்கிறது. அதுவும் இந்த மாதிரி நேரத்தில், இந்த மழை நேரத்தில் கண்டிப்பாக மனிதாபிமானம். நம்ம வெளியே வரும்போது நம்மளை சுற்றி எவ்வளோ சம்பவங்கள் நடக்குது. அதில் நம்மளால் என்னென்ன உதவி செய்ய முடியுமோ எல்லாத்தையுமே செய்யணும். உதாரணத்துக்கு ரோட்டில் தண்ணி தேங்கி நிற்குது, ஒரு சின்ன இது பண்ணி விட்டால் அந்த தண்ணி பூரா வடினாக்கா அதை நம்ம செய்யணும். எல்லாருமே செஞ்சால் தான் நமக்கு தெரு சுத்தமாக இருக்கும். தெரு சுத்தமாக இருந்தால் நம்ம எல்லாருக்குமே நல்லது. அதனால் அந்த மாதிரி மனிதாபிமான நிகழ்ச்சி எல்லாருக்குமே வரணுங்கிறதுக்காக தான் இதை மாதிரி தொடர்ந்து செய்யுங்க. இதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. அந்த சந்தோஷம் அது செஞ்சு அதன் மூலமாக பல பேருக்கு பலன் கிடைக்கும்போது அது உங்களுக்கு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இது எனக்கு இயற்கையாகவே இந்த குணம் அமைஞ்சிருக்கு. அந்த குணம் உங்களுக்கு வேணுங்கிறதுக்காக தான் இது பண்ணேன். இப்போ நீங்கள் வேற ஏதாவது சொல்லுங்கண்ணே. ஒன்றும் இல்லைண்ணே, அதுதான் இப்போ மழை கண்டிப்பாக காவாலாம் அடைச்சிக்கும். நிறைய தண்ணி வரும். தண்ணி வந்தால் பாம்பு வரும், வேறு பூச்சிகள்லாம் வர நேரம் தான் இது. ஸோ நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம வீட்டில் மறுபடியும் நேற்று ஒரு ஃபோட்டோ பார்த்தேன். அந்த ஃபோட்டோவில் ஒரு சின்ன வீடு தான், 10க்கு 10 தான் இருக்கும் போல் இருக்குது. அந்த 10க்கு 10 வீட்டில் தண்ணி ஃபுல்லாக இருக்குது. அது மேலே ஒருத்தர் சேர் போட்டிருக்காரு. அந்த சேருக்கு மேலே உட்காந்துருக்கிறாரு. காலை எட்டு கட்டில் மேலே வச்சுன்னு இருக்காரு. பாவமாக இருக்குது. ஸோ கவர்மெண்ட் நீங்கள் அதிரடி நடவடிக்கை அந்த மாதிரி விஷயங்கள்லாம்
நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணணும். இப்போ பாருங்க, இன்றைக்கி நியூஸில் கூட 17 மாவட்டங்கள் கலெக்டர் கூட வந்து நம்ம முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்து ஆய்வு செஞ்சுருக்காரு. உடனடியாக எல்லாம் மக்களுக்கு எந்த ஒரு பேரிடர் ஆனாலும் சரி, வேறு புயல் நாளைக்கு வரும் போல் இருக்குது, அது எங்கேயோ என்னது மசூலிப்பட்டினமா, நெல்லூருக்கும் மசூலிப்பட்டினமா, அது இடையில எங்கேயோ கிடக்கும் சொல்கிறாங்க, நமக்கு சரியாக தெரியாது. ஆனாலும் பட் நம்ம எல்லாரும் வீட்டில் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, வெளியில் வந்துடும். ஆமாம், வீட்டுக்குள்ளேயே நம்ம இருந்துட்டுன்னு வைங்களேன், பெரிய பிரச்சனை இல்லை. ரோட்டில் போயிட்டு பள்ளத்தில் மாட்டிக்கின்னு, தண்ணியில் மாட்டிக்கின்னு, வீட்டுக்கு வர முடியாமல் ஒரு பக்கம் மனைவி ஐயோ போனாரே இன்னும் வரலையேன்னு ஏங்கிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் அப்பா அம்மா வந்து பிள்ளைங்க போச்சு ஸ்கூலுக்கு இன்னும் வரலையேன்னு ஏங்கிட்டு இருப்பாங்க. ஸ்கூலு அதே மாதிரி லீவு தான் போல இருக்குது. பட் இருந்தாலும் மேக்ஸிமம் வெளியில் போகிறது அவாய்ட் பண்ணுங்க. ரோடெல்லாம் பயங்கர மோசமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் பள்ளம் அந்த மாதிரி. ஆனால் நீங்கள் முக்கியமாக இந்த 4ஆம் தேதி 5ஆம் தேதி ஏதோ புயல் கரையை கடக்க போகுதுன்னு வானிலை அறிக்கை சொல்லியிருக்காங்க. மிக கடுமையான மழை இருக்கும், நிச்சயமாக ரொம்ப கடுமையான மழை. அப்போது ரோட்டில் தண்ணி எக்கச்சக்கமாக தேங்கி நிற்கும். முக்கியமாக அந்த கரண்ட் கம்பி அருந்து விழுந்து ஒருத்தர் இறந்து போனார்னு ஒரு செய்தி இதில் வாட்ஸ்அப்பில் வந்தது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அதனால் இந்த மாதிரி நேரத்தில் நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு நமக்கே தெரியாது. விதி நம்மளை இழுத்துட்டு போகும்போது நம்மளை அந்த மாதிரி தான் இது பண்ணி போகும். அதனால் 4ஆம் தேதி 5ஆம் தேதி ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா இந்த புயல் கரை கிடக்கிற வரைக்கும் மழை கொட்டி தீர்க்க போகுது. கொட்டி தீர்த்துனாக்கா ரோடு ஃபுல்லாக தண்ணி தான், வேறு வழியே கிடையாது. நம்ம எவ்வளோ தான் இது பண்ணாலும் நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. மனுஷன் எதை வேணால் ஜெயிக்கலாம், இயற்கையை ஜெயிக்க முடியாது. அதனால் கூடுமான வரைக்கும் நம்ம ஜாக்கிரதையாக இருப்போம். ஏன்னா இந்த 4ஆம் தேதி 5ஆம் தேதி மிக கடுமையான புயல் மழை அப்படின்னு வானிலை இருக்க சொல்லிருக்கு. அதனால் இந்த நேரத்தில் எல்லாருமே ஒருவேளை நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்தானாக்கா நம்மளை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட செயல்கள், நம்மளோட திட்டங்கள் இதை கொஞ்சம் இது பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் மனித எல்லாமே அரசாங்கம் செய்ய முடியும் அப்படின்னு எதிர்பார்க்காம நம்ம பங்குக்கு இந்த சமுதாயத்துக்கு எதாவது செய்யணுங்கிறதுக்காக நம்ம வித்தியாசமான இது பண்ணணும். என்ன நான் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், என்னை பார்த்துட்டாவது மற்றவங்க பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த இதை பண்ணுறேன். அதனால் தயவு செஞ்சு இந்த 4ஆம் தேதி 5ஆம் தேதி புயல் கரையை கடக்கிற வரைக்கும் நம்ம மனிதர்களாக இருப்போம். மனிதர்களாக நம்மளை சுற்றி என்ன நடக்குது, அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒரு உடம்பு முடியாமல் ஒருத்தர் இருக்கார், அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும், என்ன பண்ணுறது, கொண்டு போய் இது பண்ணி தான் ஆகணும். அதனால் என்ன ஒரு நிகழ்வு நடந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தானுங்க கண்டிப்பாக சக மனிதனுக்கு ஒரு உதவி செய்கிறது மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குது. அதை நான் செய்ய போகிறேன், நீங்களும் செய்யுங்கிறது இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் கேட்டுக்கிறேன். அப்புறம் அண்ணன் சொன்னாங்க இல்லையா, இந்த தடவை வந்து நிச்சயமாகவே உண்மையாகவே தரை காற்று, மேல் காற்று இல்லைங்க, மேல்மட்ட காற்று இல்லை, தரை காற்று. அதாவது கடந்த வருடம் டிசம்பர் மாதம் மாதிரியே இந்த வருடம் வந்து டிசம்பர் மாதம் தானே, அந்த கடந்த மாதம் டிசம்பர் மாதம் மாதிரியே இந்த மாதம் தரை காற்று தான் நிறைய மழையை தரும். இப்போ மேல்மட்டம் காற்றுன்னும் போது அதிகம் மழையை எதிர்பார்க்க முடியாது. இந்த தடவை அதிகம் மழையை எதிர்பார்க்க முடியும்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஏகப்பட்ட மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் தயவு செய்து எல்லா சின்ன பிள்ளைங்கள்லாம் நிறைய பேருக்கு அப்படியே கண்டும் காணாமல் விட்டுருக்காங்க. நான் பார்க்குறேன், எங்கள் வீட்டு தெருவுலேயே நடக்குதுங்க. நான் ரொம்ப தொழுவுலலாம் போய் பார்க்கல, எங்கள் வீட்டு தெருவிலே நான் சொல்கிறேன், ஏப்பா பாப்பாலாம் சின்ன பாப்பாங்க, குட்டி பாப்பாங்க, எல்லாம் 1 வயசு 2 வயசு பாப்பா, செப்பல் கூட போடாமல் அனுப்புறீங்களேப்பா, தப்பு இல்லையா? அது எவ்வளோ வைரஸ் வருங்க இந்த நேரத்தில். இது வைரஸ் வர நேரம், பயங்கரமான வியாதி வர நேரம். எல்லா கிருமியும் வந்து இந்த கழிவு நீரில் கலந்து பாருங்க, குடி தண்ணீரில் வந்து கழிவு நீர் கலந்துருக்குது. பயங்கரமான சுச்சுவேஷன் இது. இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தயவு செஞ்சு நல்ல ஹீட் வாட்டர் சாப்பிடுங்க. டேப்லெட்ஸ்லாம் எப்போதுமே ரெடியாக வச்சுக்கோங்க. ஆமாம், நீங்கள் மழை பயங்கர கொட்டு மழையில் மெடிக்கல் ஷாப்புக்கு போக முடியுமா? ஸோ அதனால் முன்கூட்டியே அந்த ப்ரிகாஷன்ஸ் இருக்குதுல்ல, முன்னெச்சரிக்கை அவேர்னஸ், அந்த மாதிரி முன்கூட்டியே சாப்பாடு அந்த அரிசி பருப்பு இருப்பெல்லாம் ஏற்கனவே வாங்க வேண்டியது. பாவம் கஷ்டம்தான், எல்லாருமே வந்து நம்மளாம் ஏழ்மையில் தான் இருக்கிறோம். 99% மக்கள் ஏழ்மையில் தான் இருக்கிறோம். 10 நாளைக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி வைக்க முடியாது. அன்னாடம் காய்ச்சிங்க, அன்னாடம் போய் தான் வாங்கி அன்னாடம் தான் ஆக்கி சாப்பிடணும். இருந்தாலும் இந்த மாதிரி பேரிடர் சூழ்நிலைகளில் இந்த மாதிரி ஒரு அன்கண்டிஷன் சுச்சுவேஷன் தானே இது. சாதாரணமாக நம்ம போயிட்டு வர மாதிரி சுச்சுவேஷன் இது இல்லையே. இப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது.
வீட்டில் எல்லாரும் ஒன்றா இருக்கிறதுனால வெளியில் போகாததுனால புருஷன் பொண்டாட்டிங்க சண்டை போட்டுக்காதீங்க. ஏன்னா எல்லாரும் வீட்டில் இருந்தால் சண்டை வரும். அப்பா இருப்பார், அம்மாவும் இருக்கும், பிள்ளைங்க இருக்கும், அண்ணன் இருப்பான், தம்பி இருப்பான், மச்சினா இருக்கும், சித்தி இருக்கும், எல்லாம் கூட்டு குடும்பம் மாதிரி மொத்த பேர் வீட்டுக்குள்ளே இருந்தால் சண்டை வரும். இந்த நேரத்தில் தான் நீங்கள் அமைதியாக்கணும். ஐயோ அவன் இந்த சேனலை போட விட மாட்டான், அவன் அந்த சீரியலை பார்க்க விட மாட்டான், அவன் இந்த பாட்டு கேட்க விட மாட்டான். இந்த மாதிரிலாம் வேண்டாம். ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமை வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் ஒற்றுமை. எல்லாம் பொதுவாக தலைவர் சொல்லுவார், எல்லாம் பொதுவாக இருந்தால் திருடுற எண்ணம் வராதுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருந்தால் இங்கே யாருக்கும் எந்த தேவையுமே இருக்காது. சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். சந்தோஷத்தை தேடி தான் நம்ம போகணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த நிமிஷத்தை ஜாலியாக வச்சுக்கணும். ஆமாம். ஐயோ யோ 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 அவன் முடிக்கிறானே, ஐயோ அவன் காரு வாங்கிட்டானே, ஐயோ அவன் அடிகாரில் போகிறானே, வேணாமுங்க. நமக்கு அதில் என்னங்க இருக்குது? சந்தோஷம் வந்து எங்கே தெரியுமா இருக்குது? இந்த கட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தாங்க தூங்குறோம் பார்த்தீங்களா, அதில் தாங்க இருக்குது நிம்மதி எல்லாமே. நம்ம நல்லா தூங்கி நல்லா ஏஞ்சி நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறோன்னு வச்சுங்களேன், அதுவே பெரிய சொத்து. இந்த உலகத்தில் பெரிய சொத்து என்னன்னா நீங்கள் பேசுங்க. முக்கியமாக இந்த வாட்டி வானிலை அறிக்கையை சொல்லியிருக்காங்க 200லேருந்து 220 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுன்ட்டு. என்ன சேதம் பண்ண போது ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லை, இந்த மழை நேரத்தில் எனக்கு ரொம்ப கோபம் வர ஒரு நிகழ்ச்சி என்னன்னாக்கா, ரோட்டில் போயிட்டு இருக்க போது இந்த காரு 2 வீலர் எல்லாம் பயங்கர ஸ்பீடில் போகிறாங்க. போகும்போது என்ன ஆகுதுன்னா தண்ணியை வாரி இறக்கிது அடுத்தவங்க பேரில். அப்போது நீ மட்டும் பாதுகாப்பாக போகணும், மற்றவங்க பேரில் தண்ணி வாரி இறைச்சா பரவாயில்லையா? இது என்னை ரொம்ப மனசை பாதித்த ஒரு நிகழ்ச்சி. அதனால் தயவு செஞ்சு மழை கொட்டுது. இதில் நீ அளவுக்கு மீறின ஸ்பீடில் போய் எதுக்கு தண்ணியை தூக்கி அடுத்தவங்க பேரில் வாரி இறைச்சி அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பூரா நினச்சி இந்த மாதிரி பண்ணுறேன். எனக்கு அதனால் வேண்டாம். அதனால் 2 வீலர் ஓட்டுறவங்களுக்கும் கார் ஓட்டுறவங்களுக்கும் நான் சின்ன வேண்டுகோள், கொஞ்சம் ரோட்டில் நடந்து போகிறவங்க மேலே தண்ணி வாரி இறைக்காதபடிக்கு ஒரு நார்மல் ஸ்பீடில் போங்க. ஏன்னா முக்கியமாக இந்த நேரத்தில் நீங்கள் காரோ பைக்கிலையோ தேவையில்லாமல் சுற்றுறதே வேஸ்ட்டு. அதனால் இந்த ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். தயவு செஞ்சு அடுத்தவங்க பேரில் தண்ணியை வாரி இறைச்சி இது பண்ணி அவங்கள மனசு கஷ்டப்படுத்தாதீங்க. அதனால் மனுஷனை வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மழை நேரத்தில் 4ஆம் தேதி 5ஆம் தேதி ரொம்ப கடுமையான புயல் வீச போது. இந்த நேரத்தில் எல்லாருமே ஒத்துமையாக இருந்து கொஞ்சம் இதை நம்ம சமாளிக்கணும். ஏன்னா கவர்மெண்ட்டும் நமக்கு ஏதோ செய்யுது, அதையும் தாண்டி நம்ம எல்லாருமே மனிதர்களாக இருந்தானாக்கா இந்த புயலை கண்டிப்பாக சமாளிச்சலாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் அதுக்கு தயாராகிட்டேன். மனசாலையும் சரி உடம்பாலையும் சரி தயாராக இருக்கேன். நீங்களும் அதை மாதிரி தயாராக இருங்க. உங்களை சுற்றி யார் என்ன ஹெல்ப் கேட்டாலும் சரி, அது என்ன உதவியாக இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. பணத்தால் செய்கிறது தான் உதவின்னு நினைக்காதீங்க, உடம்பால் செய்கிறதும் உதவி தான். அதனால் உங்களை சுற்றி ஏதோ நிறைய சம்பவம் நடக்க போகுது. என்ன சம்பவம்னு எனக்கு தெரியல. அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராக இருக்கணும். ஒரு மனிதாபிமானத்தோடு நடந்துக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள். இப்போ அண்ணன் சொன்ன மாதிரிங்க, அண்ணன் சொன்னதுல ஒரு பெரிய விஷயம் ஒன்று உள்ளே இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வண்டி ஸ்பீடு, அப்புறம் வந்து இந்த காரு மோட்டர் சைக்கிள் இந்த மாதிரி விஷயம். முன்னெல்லாம் பாருங்கள், அந்த காலத்துலலாம் 24 வயசில் தான் சைக்கிள் வாங்கினேன். 24 வயசு கல்யாணம். நான் 24 வயசில் கல்யாணம் கட்டினேன். அப்போ தான் சைக்கிளே வாங்கினேன். இப்போ எதுக்கு நான் இது சொல்லுறேன் அப்படின்னு சொன்னாக்க, எல்லாரும் லோன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு லோன்னு அழிஞ்சு போய் காரை வாங்கிக்கிறாங்க, பைக்கை வாங்கிக்கிறாங்க, எல்லாம் வாங்கிக்கிறாங்க. போலீஸ்கார் கூட பாருங்கள், டிராஃபிக் போலீஸ்காரு ஹெல்மெட் ஏன்டா போடலன்னு கேட்குறாரு. ஆனால் அந்த வண்டியை அவர் செக் பண்ணான்னு வச்சிங்களா, அதில் பெட்ரோல் இருக்காது, பிரேக் கண்டிஷன் இருக்காது, நம்ம பில்லியன் அந்த சீட்டு இருக்குதுல கீஞ்சி போய் இருக்கும். அவன் பிரேக் பிடிக்காமல் கொண்டு போய் யார் மேலே மோடி இப்படி மோடி தாங்க சாவலாம். ஹெல்மெட் போடாமலாம் சாவலைங்க. புரியுதுங்களா? ஆமாம். லைசன்ஸ் எதுக்குங்க? 7 வயசு பயிலுக்கு 8 வயசு பயிலுக்குலாம் வண்டி கையில் கொடுக்குறீங்க. அந்த பயிலுக்கு லைசன்ஸ் இருக்கா? அமெரிக்காவில் இந்த மாதிரி பண்ண முடியுமாங்க? வீட்டில் போய் குத்துவான். வீட்டில் போய் அந்த கோட் தாண்டிட்டா போதும், வீட்டில் போய் வசூல் பண்ணுவான், ஃபைன் போடுவாங்க. இங்கே பாருங்கள், 7 வயசு பாப்பா, 10 வயசு பாப்பா, 12 வயசு பாப்பாலாம் ஸ்கூட்டி ஓட்டுன்னு போகுதுங்க. இந்த மாதிரி வயசானவங்க போக முடியலங்க. அதுங்களுக்கு பாவம் சின்ன குழந்தைங்க என்ன தெரியும், அடிச்சு தூக்குதுங்க. மாதிரி தயவு செஞ்சு கவர்மெண்ட்டை இந்த மாதிரி இந்த டிரைவிங் ஸ்கூலெல்லாம் வந்து அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க, சும்மா இதை திருப்பு சொல்லிட்டு காசை வாங்கிக்கிட்டு லைசன்ஸை கொடுத்து விட்டுடுறாங்க. ஒரு அவேர்னஸ் இல்லைங்க. எந்த வண்டி ஓட்டுறவங்களுக்கும் ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் கண்டிப்பாக தெரியல. முக்கியமாக இந்த ரேசர் பைக்கு, அதெல்லாம் நம்ம ரோடுக்கு ஏற்ற பைக்கே கிடையாது. 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் சீறிட்டு போகுது. அந்த மாதிரி பைக்கை ரோட்டில் ஓட்டும்போது அடி வயிற்றில் புளியை கிடைக்கிது. அது போடுற சவுண்டு, அவன் ஓட்டுற ஸ்பீடு,
இதில் வேற வீல வேற அப்படி முன்னாடி தூக்கி இறக்குறது, அதுக்கு பேர் என்னமோ சொல்கிறாங்க, வீலிங் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் சாகசம்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் சூர்யான்னு ஒருத்தன், பைக் சூர்யான்ட்டு, ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி போஸ்ட் ஓட்டியிருந்தாங்க கண்ணீர் அஞ்சலின்ட்டு. பார்க்கும்போது வயிற்றுல அந்த பையன் பைக் ஓட்டும்போது நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். இந்த மாதிரி கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்டை பார்க்கும்போது ஐயோ 24 வயசில் இந்த பையன் போய் சேர்ந்துட்டானே, இவனுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்ட்டு அந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்டை பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. 24 வயசு, பைக் அளவுக்கு மாரி ஸ்பீடில் ஓட்டின்னு போய் அவன் ஆக்சிடெண்ட்டில் மாட்டி செத்து போனாப்புல. இதை மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் என் கண்ணு முன்னாடி, நிறைய பாதிப்புகள். ஆனால் அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடக்கக்கூடாதுன்னு நான் ஆசைப்பட்றேன். தயவு செஞ்சு ரோட்டில் பைக்கை அளவுக்கு மீறி, ஏன்னா 70-80 போகிறதே இது, இந்த நேரத்தில் ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டருக்கு மேலே ஸ்பீடு போகாதீங்க. தயவு செஞ்சு ரோட்டில் வண்டி ஓட்டும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. ஏன்னா பயமாக இருக்குது, இவங்க ஓட்டுற ஸ்பீடு, இவங்க ஓட்டுற ஸ்டைல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இந்த சமுதாயம் எதை நோக்கி போகுதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எனிவே நம்ம சொல்ல வேண்டியது நம்ம கடமை, அதனால் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு அளவுக்கு மீறி ஸ்பீடில் பைக்கை ஓட்டாதீங்க. ஏன்னா முக்கியமாக இந்த ரேசர் பைக் வச்சுருக்கவங்க தயவு செஞ்சு இந்த 4ஆம் 5ஆம் வண்டி எடுக்காமல் இருந்தால் கூட போதும். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது இவங்க ஓட்டுற ஸ்பீடு, இவங்க ஓட்டுற இதெல்லாம் பார்க்கும்போது பயமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு இந்த 4ஆம் 5ஆம் புயல் அடிக்கிற வரைக்கும் மேக்சிமம் வண்டியை மிதமான வேகத்தில் ஓட்டுங்க. கொஞ்சம் உங்களை சுற்றி என்ன நடக்குது, யார் யாருக்கு என்னென்ன பாதிப்பு, எத்தனை பேர் ரோட்டில் படுத்து கிடக்காங்க தங்கறதுக்கு இடம் இல்லாமல், அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அது பணமாக இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த சமுதாயத்தில் எல்லாருக்கும் செய்வோங்கிற நம்பிக்கை எல்லாருமே வரணும். புரியுதா? அதுக்காக தான் இது பண்ணுறோம். தயவு செஞ்சு 4ஆம் 5ஆம் புயல் அடிக்கும்போது உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருங்க. கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு நடந்துக்குங்க. அது போதும், எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம். அப்புறம் அண்ணன் சொன்ன மாதிரி அப்புறம் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு நான் இதை வந்து ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன். புரியுதுங்களா? ஆர்டிஓ ஆஃபீஸ் அதிகாரிகள், கவர்மெண்ட்டுக்கு இதை நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். பிக் பாஸில் 50 கேமரா வச்சுருக்குறாங்க, 50 கேமரா வச்சுருக்குறாங்க. அங்கே உள்ள நடக்கிற சண்டை எங்கள் எடுக்கிறது 100 கேமரா. நான் நினச்சினா எங்கே வேணால் கேமரா வைப்பேன். வெளியில் போக முடியாது, ஒருத்தவனும் போக முடியாது. அந்த மாதிரி சுற்றி கேமரா போட்டுருவேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு ஆர்டிஓ ஆஃபீஸ் அண்ட் கவர்மெண்ட்டுக்கிட்ட நான் கேட்குறது என்னன்னா, இந்த மாதிரி தகுதி அல்லாதவர்களுக்கு அந்த லைசன்ஸ் கொடுக்குறது, லஞ்சம் வாங்கிக்கிட்டு லைசன்ஸ் கொடுக்குறது, ஆர்டிஓ ஆஃபீஸ்காரங்களே உங்களுக்கு தான் சொல்கிறேன், டிரைவிங் ஸ்கூல்காரங்களே உங்களுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் லஞ்சம் காசுக்கு ஆசைப்பட்டு உயிரை வாங்குறீங்க. எத்தனை பேர் உயிரை வாங்குறீங்க? ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணல, நான் போட்டுருவேன், கேமரா போட்டுருவேன். சுற்றி உங்களை சுற்றி கேமரா போட்டுருவேன், நெட்டில் போட்டுருவேன், யூடியூப்பில் போட்டுருவேன், எல்லா சேனல்லையும் ஒளிபரப்பிடுவேன். நான் ஏற்கனவே 4-5 வருஷமாக கேமரான்னு கத்தி ரோட்லலாம் நிறைய கேமரா வச்சுங்க சந்தோஷப்பட்டேன். ஆனால் அது வேலை செய்ய மாட்டேங்குது. வேலை செய்யாமல் எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். துபாய் மாதிரி எங்கே பார்த்தாலும், துபாயில் ஒரு பொருள் இருந்தால் அதே தலை கிடக்கும். போலீஸ்கார் மட்டும் தான் எடுத்துன்னு போவார். நேராக சம்மந்தப்பட்டவர் தொலைச்சவர் ஸ்டேஷனில் போயிட்டு இந்த மாதிரி இந்த இடத்துல தொலைச்சிட்டு இருந்தால் பொருள் எடுத்துகிட்டு போய் இனிமேல் ஒழுங்காது, இனிமேல் தொலைங்காது. அந்த மாதிரி சுற்றி எங்கே பார்த்து கக்கூசு தவிர எல்லாத்துலேயும் கேமரா வச்சுருவேன் சொல்லிட்டேன் நான். கக்கூசு தவிர எல்லாத்துலேயும் கேமரா போட்டுருவேன். அதனால் தயவு செஞ்சு கவர்மெண்ட் நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க, அப்புறம் அந்த மாதிரி தப்பான பிள்ளைங்க விடுங்க. கஞ்சா தண்ணி கிண்ணி பொண்ணு கிண்ணு கடலை கில்லுன்னு என்னென்னமோ போகுது. யாராலையும் எதையும் திருப்தியும் பண்ண முடியாது, திருத்தவும் முடியாது. எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் வயதானவர்கள் எங்களை போன்றவர்கள் சிலர் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கண்டிப்பாக எங்களுக்கு வந்து இதனால் நீங்கள் பாட்டு லைசன்ஸை குத்து விட்றீங்க, அவன் பாட்டு வண்டியை ஏற்றி சாவடிச்சுன்னு போயினேக்கிறான். தயவு செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க. எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். எல்லோரும் நல்லவரே, யாரும் இங்கே தப்பானவங்க இல்லை, யாரும் உயர்ந்தவர் இல்லை, தாழ்ந்தவர் இல்லை, யாரும் அறிவாளி இல்லை, புத்தி, எல்லாருமே ஒன்று தான், மனுஷன்தான். ஆனால் அதனால தயவு செஞ்சு தகுதியானவர்களை மதியுங்க. தகுதியானவர்களை தகுதியான இடத்தில் அமர செய்யுங்கள். ஆமாம், அதனால் எல்லாருக்கும் லைசன்ஸ் கொடுங்க. நான் வேணாம் சொல்ல. அவன் கரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கேன், நான் கரெக்டாக போகிறேன், நான் கரெக்டாக வரேன்னா, அவனுக்கு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் அவேர்னஸ் அதெல்லாம் நல்லா ஒழுங்காக தெரியுதா செக் பண்ணுங்க. துட்டு வச்சுட்டு தான் பின்னுவியா? சொல்லுங்கள் மை டியர் பியூட்டிஃபுல் கவர்மெண்ட் ஆர்டிஓ ஆஃபீஸ் உங்ககிட்ட தான் சொல்கிறேன். மழை நாள் பார்த்து நேற்று ஒரு கார் ஒன்று போயிடுச்சு உள்ளார.
பெரிய பழுத்தில் போயிடுச்சு. ஸோ தயவு செஞ்சு ஒரு கோரிக்கையாக தான் நான் உங்ககிட்ட வைக்கிறேன். வருங்காலம் ரொம்ப அதிநவீன காலம். இன்டெலிஜென்ஸ் என்னது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. அதனால் தயவு செஞ்சு மை டியர் பியூட்டிஃபுல் பீப்பிள்ஸ் அண்ணா சொன்னாங்க இல்லையா, இந்த ஸ்பீடுன்னாங்க. ஸ்பீடு அன்றைக்கி இருக்கிற பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க 7 வயசு 8 வயசு 12 வயசு சின்ன சின்ன பாப்பாலாம் ரொம்ப ஸ்பீடாக வண்டி ஓட்டுறாங்க. எந்த அதிகாரத்தை இந்த மாதிரி அதிகாரத்தை யார் கொடுத்தாங்க? ஆர்டிஓ ஆஃபீஸ், கவர்மெண்ட். நான் உங்கள்கிட்ட இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். தயவு செஞ்சு தகுதி இல்லாதவர்களுக்கு லைசன்ஸ் கொடுக்காதீங்க. லோன் கொடுக்குறான்னு லோன் பின்னால் அஞ்சு காரை வாங்குறீங்க, அதை வாங்குறீங்க, என்னென்னமோ வாங்குறீங்க. அதை ஒழுங்காக நீங்கள் டியூ கூட காட்டுறதில்ல, ஒரே மாதத்தில் தீனு போடலாம். எனக்கு தெரிஞ்சு ஆமாம் 99% பேர் வண்டி வாங்குறீங்க, ஆனால் 3 மாதம் கூட அதை நீங்கள் வச்சு ஆடுறது இல்லை, தீன் போடுவான். அந்த தான் வீடு வீடு எல்லாமே கடனில் வாங்குறதெல்லாம் அப்படித்தான். எந்த ஒரு பொருள் ஆமாம் இந்த இஎம்ஐயே உங்களை வந்து சாவடிக்கிற ஒரு சமாச்சாரம் தான். அதனால தயவு செஞ்சு கவர்மெண்ட் எங்களுடைய ஏகப்பட்ட கேமராஸ் இருக்குது. நான் ஆரம்பத்துலேருந்து கத்தின்னுக்கிறேன். இன்றைக்கி நேற்று முந்தானத்தில் 7 வருஷம் 10 வருஷமாக கத்தின்னுக்கிறேன் யூடியூப்பில். கேமரா வைங்கன்னு. பிக் பாக்ஸில் தான் வச்சுன்னுக்கிறாங்க கேமரா. 50 கேமரா ஒன்று சொல்கிறாங்க, நமக்கு சரியாக தெரியாது. எங்கிட்ட 100 கேமரா மேலே இருக்குது. நான் நினச்சினா சுற்றி கேமரா போட்டுருவேன். சுற்றி கேமரா போட்டுருவேன். கக்கூசு தவிர எல்லா இடத்துலையும் கேமரா தொங்க போட்டுருவோம். துபாய் மாதிரி, அமெரிக்கா மாதிரி, லண்டன் மாதிரி. அதனால் தயவு செஞ்சு இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு தயவு செஞ்சு லைசன்ஸ் கொடுங்க. வேணா சொல்ல, அவன் அந்த தகுதியை அடைந்திருக்கிறானா புருன்னு ஓட்டி கிழப்பசங்க கழுவியெல்லாம் அடிச்சு கொண்டுட்டு போயிட்டே இருக்கிறான் ரோட்டில். நம்ம ஊர் ரோடு பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு? எங்கே பார்த்தாலும் பள்ளம் குழி. ஐயோப்பா தாங்க முடியல. தயவு செஞ்சு அதனால் தாங்க. அதுக்கு வயசு வச்சுருக்கீங்களே, இந்த வயசுக்கு மேலாம் இருந்தீங்களா, லஞ்சம் வாங்காதீங்க. லஞ்சம் வாங்கிக்கிட்டீங்க நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அது உங்கள் குழந்தைய நீங்கள் கொள்கிற மாதிரி. கண்டிப்பாக உங்கள் பெத்த குழந்தைங்க நீங்கள் கொள்கிற மாதிரி. அப்பா அம்மா பண்ணுற பாவம் பிள்ளைங்களை சேரும். அப்பா அம்மா பண்ணுற குற்றம் பிள்ளைங்களை சேரும். இது நான் சொல்லலை, நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு ஆமாம் இளைஞர்கள் வாழ்வதற்கும் வாலிப பெண்கள் வாழ்வதற்கும் நல் வழியை சொல்லிக் கொடுங்க. தப்பான வழிகளாக அவங்கள போகிறதுக்கு நீங்கள் வழிவகுத்து தராதிங்க. ரைட்டுங்களா? ஸோ அதனால தகுதியானவர்களை வந்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பதவியை கொடுத்து அவர்களை வந்து மேம்படுத்தி அவர்களை வந்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு அவங்கள ஊக்குவங்க. கண்டிப்பாக அதுதான் வந்து நல்லது. ஆனால் நீங்கள் சொல்லுங்கண்ணா, திரும்ப சொல்கிறேன். இந்த 4ஆம் தேதி 5ஆம் தேதி ஒரு கடுமையான புயல் காற்று இதோட நடக்க போகுது. இந்த நேரத்தில் மனிதாபிமானத்தோடு நம்ம நடந்து போவோம். அதனால் நானும் இந்த வாட்டி கேமரா எடுத்து தான் சுற்ற போகிறேன். என்னை சுற்றி நல்ல சம்பவங்கள் எவ்வளோ நடந்தாலும் அதை ஷூட் பண்ண போகிறேன். அதே மாதிரி என்னை பாதித்த பல சம்பவங்களையும் நான் ஷூட் பண்ண போகிறேன். கூடிய சீக்கிரம் அடுத்த வாரம் வீடியோவில் யார் மனிதர்கள் யார் மிருகங்கள்ங்கிறத நாங்கள் தெளிவாக காட்டிடுவோம். அதனால் தயவு செஞ்சு இந்த 4ஆம் தேதி 5ஆம் தேதி மனிதாபிமானத்தோடு நடந்துக்கங்கன்ட்டு இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக இந்த இயற்கை பேட்டரை நம்ம நிச்சயமாக சமாளிப்போம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இது வந்து ஒரு நிமிஷம் தாங்க. இது பாருங்க, இது ஒரு கோரிக்கையாக நான் உங்ககிட்ட வைக்கிறேன். இல்லை ஒரு வேண்டுதலாக கூட எடுத்துக்கோங்க. ஒரு வேண்டுதலாக உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறது கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நானும் உங்களை சுற்றி இருக்கிற எந்த ஒரு மனிதனுக்கு எந்த ஒரு துன்பம்னாலும் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. ஆமாம், முடிஞ்ச உதவி செய்யுங்க. முடியலையா வேண்டாம், முடியலையா சொல்லணும். உபத்திரம் ஆமாம் உதவி செய்யலாலும் பரவாயில்ல, உபத்திரம் கொடுக்க வேண்டாம். ரைட்டுங்களா? ஸோ அதே மாதிரி வந்து அண்ணன் சொன்னாங்க, இப்போது இந்த வரக்கூடிய இந்த மோசமான சூழ்நிலை, இப்போ இருக்கிற சூழ்நிலை நல்லா இல்லை. வைரஸ் தண்ணி கிண்ணி கழிவு நீர் நல்ல நீர் கூட கலகுது. புயல் வரப்போகுது, அது வரப்போகுது. ஸோ ஜாக்கிரதையாக இருங்க. எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. உங்களுக்கு பாதுகாப்புக்கு எந்நேரமும் வந்து உதவிக்கு வந்து அந்த டோல்கேட் நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால அந்த மெடிசன் அது இது எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சுங்க. சுத்தணி சாப்பிடுங்க. கழிவு நீர்லாம் பக்கத்தில் வந்து தேங்காத அளவுக்கு பார்த்துங்க. கொசு ஆண்டாமல் பார்த்துக்குங்க. அப்புறம் அந்த கால்ட்ராலாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சீனாவிலலாம் வந்து லாக் டவுன் மறுபடியும் போட பேசுகிறானுங்க. ஸோ வேணாம், அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து வழி வகுத்து கொடுக்க வேண்டாம். ஸோ மறுபடியும் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம், தயவு செஞ்சு ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக விழிப்புணர்வோடு இருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் சொந்தக்காரங்க நண்பருங்க எல்லாருக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி நண்புங்க. இந்த வீடியோ நாங்கள் இதோடு முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் இன்னும் இதே மாதிரி ஒரு வாரத்துக்கு என்னென்ன சமாச்சாரம்
நடந்தது போனது வந்தது இந்த மாதிரி நிறையா கேதர் பண்ணி நாங்கள் பேசுகிறோம். ஓகேங்களா? திரும்பவும் சொல்கிறேன், மனுஷனாக வாழுங்க, மனுஷனாக வாழுங்க, மனுஷனாக வாழுங்க. எனக்கு அது போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். அதனால் இந்த நேரத்தில் நம்ம எந்த அளவுக்கு மனித நேயத்தோடு இருக்கோமோ அது வந்து நமக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.